ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து ஆடியோ டெஸ்ட் கேட்கலாம். ஆடியோ டெஸ்ட் கேட்கும்போது தயவுசெய்து சொல்கிறேன், ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு மாமூலு ஸ்பீக்கர் வாய்ஸ்லாம் வந்து இந்த சவுண்டெல்லாம் நல்லா கேட்கும். ஆனால் வந்து சப்வூஃபர் பேஸ் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக ரிசல்ட் வேணும்னா நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுங்கள். அதோட பெட்டராக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வேணும்னா நேரல் வாங்க. உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து அந்த ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து ஃபோனில் கேட்குறது ஆடியோவும் நம்ம நேரில் பார்க்குற ஆடியோவும் அது வேறு மாதிரி தான். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இதோட கலெக்ஷன் டீட்டெயில் சொல்கிறேன். கலெக்ஷன் பாருங்கள். இதுதான் வந்து நான் சொன்னேங்க இல்லையா, இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது கிரவுண்டு. இது நம்ம வந்து டூலோடு டிசி வந்து பியூர் டிசி வந்து நான் எடுத்துருக்கேன். நான் வந்து இதுக்கு கொடுத்துருக்கேன். அண்டு வந்து இது ரிமோட் கண்ட்ரோல். அதில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வரும். சப்போஸ் அந்த இல்லைன்னா நீங்கள் வந்து இதுமாரி ஒரு ஜம்பர் வச்சுட்டிங்களா இது வந்து டோட்டல் யூனிட் ஆன் ஆகிடும். அடுத்தது வந்து இதுக்கு வந்து இன்புட்டு லெஃப்ட் ரைட்டு ஒரு ஆர்சிபி மூலிமா இன்புட் கொடுக்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு ஆம்பிள்பர் வந்து ப்ரீ ஆம்பிள்பர் ஒன்று இருக்குது, டெஸ்டிங் ஆம்பிள்பர். அதுலேருந்து நான் வந்து ப்ரீ அவுட் வந்து எடுத்துருக்கேன். இது வந்து ஆடியோ டெஸ்ட்டுக்கு நான் கொடுத்துருக்கேன். அங்கே ரிசல்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து கிராஸ் ஓவர் நான் சொன்னேன் இல்லையா, எப்படி அது வேலை செய்யுது உங்களுக்கு காட்டுறேன். பேஸு அண்டு வந்து ஃபுல் இது ரெண்டு இருக்குது. இது பேஸுன்றது வந்து நம்ம சப்வூஃபர், ஃபுல்லுன்றது வந்து நம்ம வந்து பேஸு கூட ஆடியோ வர மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இது பேஸ் கூட ஃபுல் அந்த மோடில் வந்து நான் வச்சுருக்கேன். அது எப்படி இருக்குது உங்களுக்கு காட்டுற பாருங்க. இது ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல், இது வால்யூம் கண்ட்ரோல் வைக்கிறேன். இது வந்து வாய்ஸ் வரும். இதில் இது ஃபுல்லுன்றது வந்து வாய்ஸ் வரும். நம்ம வந்து பேஸும் வாய்ஸும் வேணுங்களுக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சப்பு மட்டும் வேணும்னா இது வந்து செட்டிங்ஸ் மாற்றிக்கலாம். இதில் வந்து பேஸுன்றது மோடு வந்து ஆன் பண்ணிட்டுங்களா. இப்போது பேஸ் மட்டும் வரும். இது வந்து ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல். நம்ம அட்ஜஸ்ட் பண்ண நம்ம அந்த ஒதருக்கு அந்த இதுக்கு வந்து நம்ம கரெக்டாக மேட்ச் ஆகும்.